சவுண்டு நல்லாயிருக்கும். வெயிட் ஹெவியாக இருக்கும். வெயிட் உங்களுக்கு எவ்வளோ ஹெவியாக வருதோ அவ்வளோ உங்களுக்கு டெமாலிஷ் பண்ணும். இதில் வந்து பெட்ரோல் எங்கே ஊற்றுறோம்? இதில் பெட்ரோல் நம்ம இங்கே ஊற்றிக்கணுங்க. இங்கே பெட்ரோல் கூட கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும். வெயிட் கம்மியாக இருக்கும். சிங்கிள் ஹேண்டில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நான் சூட்கேஸ் நல்லா பெருசாக இருக்குது. பயங்கரமான விஷயம் தான் இருக்கும் போல தெரியுது. ஃப்ளாட்டு பாயிண்ட்டு. ஆமாம், கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குனா டிவால்டு போஸ் நம்ம வந்து மட்டும் எக்ஸ்ட்ரீம் பண்ணுவோம். எனக்கு அவ்வளோ ஒர்க் இல்லைங்க, கண்டிப்பாக பிராண்டு தான் போய் ஆகணும். இல்லை எனக்கு வந்து அவ்வளோ ஒர்க் இல்லைங்க, சும்மா மீடியமான ஒர்க், அல்ட்ரா டச் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மெட்டலில் போடுறது, கொஞ்சம் ஹெவி மெட்டல் எல்லாம் செட்டு பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அலுமினியம் கட்டுருங்க. இது வந்து மட்டும் உங்களுக்கு அலுமினியம், பிவிசி, வுட்டு மூணுமே கட் பண்ணலாம். ரொம்ப ஃபோர்ஸ் அடிச்சா ஒயரிங் லூஸ் ஆகும், இல்லை ஏதாவது கலண்டு போயிடும். எல்லாத்துக்கும் 1 year 2 years வாரண்டியோட வந்துடும். எல்லாம் சர்வீஸ் நம்மகிட்டயே கிடைக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். இங்கே வந்து உங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க. நம்ம எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறோமோ அவ்வளோதான் ஸ்பீடு ஓடும். இது வந்து உங்களுக்கு வந்து டார்க்கு, அதாவது இது வந்து டார்க் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்குங்க. இது ஓப்பன் பண்ணி வைக்கிறது அவ்வளோதான். லாக்கு ரிலீஸ், ஸ்க்ரூ போட்டு அதை குறைச்சல் வேலையே இல்லை. இதனால் லுக்காக இருக்குது. எடுங்க பார்ப்போம். எலக்ட்ரிஷியன் யூஸ்க்கு வந்து இது வந்து கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கும். இந்த வீடியோ எடுக்க முக்கியமான காரணம் யார் பார்த்தீங்கன்னா நம்ம கூல் 360 தான். இது ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாக இந்த ஷாப் கிடச்சிச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ZUMAKA. நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட்மேன் கார்பரேஷன் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க பவர் டூல்ஸ், மிஷினரிஸ் எல்லாமே பண்ணுறாங்க. இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தா தெரியும் எவ்வளோ மிஷினரிஸ் இருக்கான்னு பாருங்கள். நம்ம உள்ளே போய் என்னென்ன ப்ரைஸில் தராங்க, பெஸ்ட் ப்ரைஸில் நமக்கு எப்படி கிடைக்கும் நம்ம எல்லாம் பார்க்கலாம். நம்ம டெலிவரி அவைலபிள் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக என்ன ஆஃபர்ஸ் தராங்கன்னு போய் அது கேட்கலாம். அதுக்கு நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 97% சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு சின்ன மோட்டிவேஷன் இருக்கும். சரி, வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் ஒவ்வொரு பொருளாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் என்ன பொருள் நான் பார்க்கலாம்? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பெயிண்ட் மிக்சர். ஓகேண்ணா. அதாவது இது வந்து பட்டி கலக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, இந்த கான்ட்ராக்ட் ஒர்க் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, பட்டி பெயிண்டிங் இதெல்லாம் கலக்கலாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கான்கிரீட் வைப்ரேட்டர். இது பார்த்தீங்கன்னா இந்த கலவையெல்லாம் போடும்போது இன்னும் கவரிங் ஆகாமல் இருக்கும், கான்கிரீட்ல கேப் அடிக்கும், இந்த ஹேர் லாக் ஆகும். அதுக்காக இதை கான்கிரீட் வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டி இருக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து ஹேண்ட் டைப்பு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதில் லைட் டியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1800 நம்மகிட்ட பேசிக்காக இருக்குது. இதெல்லாம் எடுத்திங்கன்னா 3400. இதில் இன்ஜின் டைப் இருக்குது. இன்ஜின் டைப்னு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் மீடியம் குவாலிட்டி. அதாவது கஸ்டமருக்கு வந்து ஒரே பட்ஜெட்டில் வர மாட்டாங்க, ஒவ்வொரு பட்ஜெட்டில் இருப்பாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குது, எல்லாமே கிடைக்கும். இன்னொன்று ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் அவைலபிளாக இருக்கும். சர்வீஸ் எதாக இருந்தாலும் நாங்களே பண்ணி கொடுப்போம். பெயிண்ட் கலக்கிறது சொன்னீங்களா, அதோட ப்ரைஸிங்களா? பெயிண்ட் கலக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1850 ஸ்டார்டிங் இருக்குது. 1850 4200 வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு கெப்பாசிட்டி வச்சுருப்பாங்க. இப்போ பக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 kg வரைக்கும் போகிறதுக்கு 1850 போதும். அதிகமாக கலக்கணும், எங்களுக்கு வந்து ஒரு 50 கிலோ 70 kg கலக்கணும்னா நம்ம ஹெவியாக வச்சுருக்கோம். ENQUIRYS பிராண்டு. அதில் உங்களுக்கு 4 கீர் வரும் ஆப்ரேட்டிங். கொஞ்சம் ஹெவி பர்பஸ், கொஞ்சம் கண்டினியூவாக ஓட்டுறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பொருளுங்கண்ணா? அடுத்த பொருள் பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷின். ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவிங் ஒர்க்கு, இந்த அலுமினியம் சேனலில் சின்ன ஒர்க் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, லெஃப்ட் ரைட்டு ஸ்லோ ஸ்பீடு ஓட கேட்குறவங்களுக்கு பம்ப்கின் இருக்குது, அல்ட்ரா டச் இருக்குது. இதெல்லாம் ஹோம் யூஸ் பண்ணிக்கலாம். ஹோம் யூஸ் இதில் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மட்டும் இந்த ஸ்க்ரூவிங் பர்பஸ் இந்த மாதிரி சின்ன ஒர்க்கு தான் இதில் பண்ண முடியும். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 இருக்குது. நம்ம 950 ஸ்டார்டிங் ப்ரைஸ். 950 பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். பேடு, அல்ட்ரா டச் இந்த மாதிரி பிராண்ட்ஸ் வரும். இதில் லெஃப்ட் ரைட்டு ஸ்லோ ஸ்பீடு நீங்கள் வந்து எக்ஸலேட்டர் மாதிரி எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோதான் மிஷின் ரன் ஆகும். கொஞ்சம் ஆப்ரேட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வெயிட்லெஸ். இந்த மேலே ஏறி ரூப்பிங் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது நம்ம கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 8 இருக்குது. இது ஆமாம், அவ்வளோதான். 3 ஆப்ஷன் தான், லெஃப்ட் ரைட்டு ஸ்லோ ஸ்பீடு. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 mm 30 mm வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்கிரீட்டில் போடலாம், ஹவுஸ் யூஸுங்குவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த செவுத்துல ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டுறதுக்கு, ஆணி அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ்க்கு 10, 13 யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பிட்ஸ்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க? பிட்ஸ் எல்லாமே இருக்குது. பிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 mm 3 mm இருந்து அப் டு 10 mm வரைக்கும் ஸ்டாண்டர்ட் செட்டே வந்துடும். அது ஜஸ்ட் உங்களுக்கு 100 rupees அந்த ரேஞ்சில் தான். 100 rupeesல முடிச்சிடலாம். உங்களுக்கு மெட்டலில் போகிறது பார்த்தீங்கன்னா 120 rupeesல வந்துடும் எல்லாமே. அதே பார்த்தீங்கன்னா 1/2 inch. இது பார்த்தீங்கன்னா 1/2 inchலேயே இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு மெட்டலில் போடுறதுக்குன்னு கேட்பாங்க. எங்களுக்கு மெட்டல் மட்டும்தாங்க யூஸ், கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணுவாங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம். இந்த மாதிரி மெட்டல் இது நம்ம பாஷ், டிவால்டு, ஸ்டான்லி எல்லா பிராண்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. பிராண்ட் வச்சுருக்கீங்க, அதே மாதிரி சீப் ப்ரைஸ்லேயும் எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது நம்ம கிட்ட. கஸ்டமர் வந்து இல்லைன்னு சொல்லி போகிறதுக்கு எதுவுமே இருக்காது.
எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது, என்ன வெரைட்டிங்கிறத நம்ம ஓப்பனாக காமிச்சு கொடுத்துருவோம். இன்னொன்று சர்வீஸ் எதுனாலும் வெளியே போக வேண்டாம், எங்களை காண்டாக்ட் பண்ணால் எல்லா ஸ்பேரும் நீங்கள் வச்சுருக்கீங்க, எல்லாமே சர்வீஸும் நீங்கள் பண்ணுவீங்க. ஸ்பேர் வேணாலும் ஸ்பேர் கொடுக்கலாம், சர்வீஸ் வேணாலும் சர்வீஸ் பண்ணி தந்துடலாம், ரெண்டுமே நம்ம பண்ணிக்கலாம். ஓகே. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு லுக்காக இருக்குது, எடுங்க பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஹேமர், அதாவது எலக்ட்ரிஷியன் யூஸ் பண்ணுறாங்கல்ல, எலக்ட்ரிஷியன் யூஸ்க்கு வந்து இது வந்து கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு 3 ஆப்ஷன் வரும். இது வுட்டன் மெட்டலில் போடலாம். வுட்டன் மெட்டலுங்கிறத அவங்க சுவிட்ச் பாக்ஸ் இல்லை ஹோல்ஸ் போடுறதுக்கு எடுப்பாங்க. அதுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்துடும். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், அதாவது கொஞ்சம் கண்டினியூவாக காடி எடுப்போம், எங்களுக்கு வந்து ரெகுலராக காடி எடுக்கிற வேலை இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இது. இதில் வந்து சிப்பிங் ஆப்ஷன் இருக்கும், ஹேமரிங் ஆப்ஷன். சிப்பிங் ஆப்ஷன்னா நம்ம வந்து காடி எடுக்கிறது, கையிலையெல்லாம் தட்ட வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா ஹேமரிங், உங்களுக்கு 26 mm வரைக்கும் போடலாம். அப்புறம் ஹோல்ஸ் வந்து உங்களுக்கு 3 inches வரைக்கும் போடலாம். பிட் கெப்பாசிட்டி 26 mm. இதில் உங்களுக்கு ரேட் வைஸ் கம்மியாக எனக்கு வந்து சிப்பிங் ஆப்ஷன் வேண்டாம், எனக்கு வந்து ஹேமரிங் அண்ட் ட்ரில் ஆப்ஷன் மட்டும் போதும்னா இந்த மாதிரி போய்க்கலாம். அல்ட்ரா டச், டிசிஏ, டிவால்டு, பாஷ், நிறைய வெரைட்டி இருக்குது. ஓகே. இதுக்கு அதுக்கு டிஃபரன்ஸ் என்னென்ன வரும்? இதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு 1000 watts வரும், இது வந்து 500 watts வரும். அவ்வளோதான். அதாவது அதிகமாக யூசேஜ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது கொடுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு பிராண்ட் வைஸ் நிறைய இருக்குது, டிவால்டு, பாஷன், உங்களுக்கு வந்து நிறைய குவாலிட்டி இருக்குது. இதில் வாட்ஸ் வேரியேஷன் நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கென்னக்ஷன் கம்பெனி இருக்குது, அது எடுத்திங்கன்னா 850 watts வரும், அது ஒரு 2300 அந்த ரேஞ்சில் வரும். இது 1850 எல்லாம் நம்ம பில்லோடையே கொடுத்துடலாம். இன்னொன்று சர்வீஸ் பேர் எல்லாமே காமன். ஓகேண்ணா. எல்லாத்துக்கும் ஸ்பேர் இருக்கு. அதனால நான் சூட்கேஸ் நல்லா பெருசா இருக்கு, பயங்கரமான விஷயம் தான் இருக்கும் போல தெரியுது. இது வந்து என்னன்னா பிரேக்கருங்க. ஓகேனா, நம்ம வந்து கொஞ்சம் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல இந்த பில்டிங் டெமாலிஷ் பண்றதுக்கு, இந்த கான்கிரீட் டெமாலிஷ் பண்றதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுங்க. இது கான்கிரீட் டெமாலிஷன் எல்லாம் பண்ணிக்கலாம், பில்டிங் டெமாலிஷன் எல்லாமே பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா 10 kg, 10, 16, 5 இதில் 3 வெரைட்டி வருது. அதாவது 5 இது வந்து ஹேண்டில் டைப்புங்க. இது வந்து மட்டும் நம்ம இப்படி தூக்கிறது, இது வந்து இந்த மாதிரி வரும் டைப்பு. ஒரு பில்டிங் உடைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆகும். வெயிட் ஹெவியாக இருக்கும். வெயிட் உங்களுக்கு எவ்வளோ ஹெவியாக வருதோ அவ்வளோக்கு உங்களுக்கு டெமாலிஷ் பண்ணும், ஹெவியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, கான்கிரீட்டு, இந்த பிளாக்கு இதெல்லாம் உடைச்சிக்கலாம். இதில் வந்து 5 kg இருக்குது. இது வந்து எதுக்கு உடைக்கிறதுனா இந்த சின்ன சின்ன டெமாலிஷ் பண்ணுறதுக்கு, இந்த காடி எடுக்கிறதுக்கு, இந்த ஃப்ளோர் உடைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரும். இது 5 kg. இது நார்மல் வெயிட் தான் இருக்கும். எதுங்க பீஸ்லாம் இந்த மாதிரி பீஸ்லாம் உள்ளே எல்லாமே வந்துடும். உங்களுக்கு கம்பெனிக்காரங்க 2 பிட்ஸ் கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா பிட் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எல்லா மிஷின்லேயும் 2 பிட்டு வந்துடும். ஃப்ளாட்டு பாயிண்ட்டு. ஆமாம், இது வந்து உங்களுக்கு உடைக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சதுரமாக உடைக்கணும், ரவுண்டாக உடைக்கணும்னா இந்த மாதிரி ஃப்ளாட் பிட்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்டு இந்த டெமாலிஷன் பிரேக்கர் ஹெவியாக இருக்கும். ஸ்டோக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடைக்கிறது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இதில் வந்து வேரியபிள் ஸ்பீடு கண்ட்ரோல் வந்துடும். உங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் வந்துடும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, கார்பன் ப்ரஷ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது. இப்போ அதை செக் பண்ணாதங்கிறது காயில் போகுது. கார்பன் ப்ரஷ் இதில் இண்டிகேஷன் கொடுத்துருவோம். உங்களுக்கு கார்பன் ப்ரஷ் முடிய போகுதுன்னா இங்கே வந்து உங்களுக்கு ரெட் லைட் எரியும், அலர்ட் ஆகிரும். இது எரியும் போது நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வாங்கிட்டு போய் வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லைனாக பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மிஷின்லாம் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸு அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட டிவால்டு, பாஷ், ஸ்டான்லி, நம்மக்கிட்ட அல்ட்ரா டச் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது கஸ்டமருக்கு என்னென்ன பர்பஸ்ன்னு கேட்டு தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ அவங்க வந்து லேத் ஒர்க்கு, கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குனா டிவால்டு, போஷ் நம்ம வந்து மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். எனக்கு அவ்வளோ ஒர்க் இல்லைங்க, கண்டிப்பாக பிராண்டு தான் போய் ஆகணும். இல்லை எனக்கு வந்து அவ்வளோ ஒர்க் இல்லைங்க, சும்மா மீடியமான ஒர்க், அல்ட்ரா டச் இருக்குது, அல்ட்ரா டச் இந்த மாதிரி பிராண்ட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5200 ரெடியாக இருக்குது நம்மக்கிட்ட எல்லாமே. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் என்னதுங்களா? இது பார்த்தீங்கன்னா இது வந்து மட்டும் புது இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ஹெவி ஐட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஓகே, அதெல்லாம் இதுங்களா? அது கொஞ்சம் மீடியம் குவாலிட்டிங்க. அதாவது அதிகமாக யூஸ் இல்லை எங்களுக்கு சும்மா வுட்டும் கட் பண்ணணும், கொஞ்சம் இரும்பு கட் பண்ணணும், சின்ன சின்ன ஃபேப்ரிகேஷன் ஒர்க்குன்னு இந்த மாதிரி கொடுக்கலாம். இது ஓகே. அடுத்து இதுங்களா? இது வந்து உங்களுக்கு அலுமினியம் கட்டுருங்க. இது வந்து மட்டும் உங்களுக்கு அலுமினியம், பிவிசி, வுட்டு மூணுமே கட் பண்ணலாம். இந்த 45 டிகிரி என்ன கட் பண்ணுவோம்? இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் வுட் மட்டும் தான் கட் பண்ண முடியும். இதுல அலுமினியம், பிவிசி, வுட் மூணுமே கட் பண்ணலாம். பிவிசி கட் பண்ணலாம். இது என்ன யூஸ்னா உங்களுக்கு ஃபேப்ரிகேஷன் ஜாயிண்ட் 45 டிகிரி வச்சு ஜாயின் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்காக யூஸ் பண்றது. இது நம்ம கிட்ட 8, 10,
12 3 சைஸ் இருக்குங்க 3 வெரைட்டியில் இருக்கு உங்களுக்கு நம்ம கிட்ட பிராண்டும் இருக்கு மீடியமா வேணாலும் மீடியமாவும் இருக்கு எல்லாத்துக்கும் சர்வீஸும் நம்ம கிட்ட இருக்கு இதெல்லாம் என்ன பிளாஸ்டிக் கார்ட் இருக்கு இது வந்து கார்டுங்க இது வந்து சேஃப்டி கார்டுங்குவாங்க அதாவது நம்ம கட் பண்ணும்போது அந்த பிசுறு வந்து நம்ம மேல தெரிக்காம இருக்கிறதுக்கு வேண்டி இந்த கார்டு கொடுக்குறாங்க இது நம்ம அமுத்தும் போது உங்களுக்கு வந்து இது வந்து ரிலீஸ் ஆகும் விடும் போது உங்களுக்கு க்ளோஸ் ஆகும் அந்த மாதிரி டைப் இது பாருங்க அது செயினாட்ட செயினாட்ட நம்ம பிரஸ் பண்ணும்போது அது மேலே ஏறும் ஆட்டோமேட்டிக்கா போயிடும் எல்லா மிஷின்லயும் காமனா வந்து இது வந்து ப்ளோயருங்க இது வந்து என்ன யூசேஜ்னா நம்ம மானிட்டர் கம்ப்யூட்டர் மானிட்டர் இதுல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு டைப்ஸ் இருக்கு இது பாத்தீங்கன்னா ஒரே டைப் அதாவது இது வந்து மட்டும் உங்களுக்கு ஒரே ஃபோர்ஸ் அடிக்கும் இதுல வந்து வேரியபிள் ஸ்பீடு கண்ட்ரோல் வராது பட்டன் இருக்கு இது வந்து ஆப்ரேட் பண்ற பட்டன் இதுல வந்து வேரியபிள் ஸ்பீடு கண்ட்ரோலோட ஒரு மாடல் வருது அது பாஷ் டிவால்டு ஸ்டான்லி இந்த மாதிரி பிராண்ட்ல வரும் ஆமா அது வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் மானிட்டருக்குள்ள க்ளீன் பண்றதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள அடிக்கிறதுக்கு ஏன் கண்ட்ரோல் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் அடிச்சா வயரிங் லூஸ் ஆகும் இல்லை ஏதாவது கழண்டு போயிடும் அதுக்காக அந்த ஆப்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து மட்டும் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 890 இருந்து ஸ்டார்டிங் லாயர்ஸ் எல்லா வெரைட்டியும் இருக்குது உங்ககிட்ட எல்லாத்துக்கும் 1 இயர் 2 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் 2 இயர்ஸ் எல்லா சர்வீஸ் நம்மகிட்டயே கிடைக்கும் ஓகேங்க இந்த போஷில் மட்டும்தான் அந்த ஸ்பீட் கண்ட்ரோலோட வரும் இல்லை போஷில் வரும் நம்மகிட்ட டிவால்டில் வரும் ஸ்டான்லியில் வரும் ஓகே அப்போ அந்த ஸ்பீட் கண்ட்ரோலில் ஒன்று எடுத்துருங்களா அதை விட அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 வாட்ஸ் வரும் வாட்ஸுங்கிறது நம்ம காயிலோட பவர் ஓகே 550 வாட்ஸ் ஓகேண்ணா இது பார்த்தீங்கன்னா 620 வாட்ஸ் வரும் 620 இதில் வந்து உங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும் அதெல்லாம் எப்படி காமிச்சு இங்கே வந்து உங்களுக்கு ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க நம்ம எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறோமோ அவ்வளோதான் ஸ்பீடு வரும் இங்கே அதாவது அடியில் இருக்குது ஆமாம் எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறோமோ அவ்வளோதான் ஸ்பீடு வரும் ஆக்சிலேட்டர் ஆட்டம் ஓகேண்ணா இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இந்த கம்ப்யூட்டர் மானிட்டர் இதில் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கும் இது வேரியபிள் ஸ்பீடு கண்ட்ரோல் ப்ளோயர் இது வந்து உங்களுக்கு இந்த மானிட்டர் இந்த ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி கொஞ்சம் கேப்ல எல்லாம் ஸ்லோ ஸ்பீட் பண்ணி அடிக்கணும்னா இது இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேரியேஷன் பண்ணிக்கலாம் 3 4 5 6 ப்ரெஷர் நல்லா இருக்கும் இதுக்குண்ணா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்க்ரூ டிரைவர் இப்போ நம்ம பார்த்தது செக் டைப் பார்த்தோம் இது வந்து உங்களுக்கு வந்து டார்க்கு அதாவது இது வந்து டார்க் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம செக் டைப்பில் உங்களுக்கு ஸ்க்ரூவிங் பண்ணும்போது ஸ்க்ரூ வந்து ஸ்லிப் ஆகி சுற்றிடும் ஸ்க்ரூவோட ஹெட்டும் போகும் அந்த ஷீட்டும் போகும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஆப்ஷன் இருக்குது நம்ம எவ்வளோ டைட் அங்கே ஏற்றணுங்கிறது இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கு மேலே இந்த மிஷின் வந்து சுத்தாது இதில் வந்து உங்களுக்கு டபுள் ஸ்பீடு கொடுக்குறாங்க லோ அண்ட் ஹை டபுள் ஸ்பீடு கொடுக்குறாங்க உங்களுக்கு இதில் எக்ஸலேட்டர் டைப் தான் நீங்கள் எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோதான் மிஷின் ரன் ஆகும் நல்லாயிருக்கும் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும் இதில் பேட்டரி போட்டு யூஸ் பண்ணுறோமா இருக்குது அதுவும் இருக்குது அந்த மாடல் காமிச்சிருக்கேன் காட்டுறேன் ஒரு ட்ரில்லிங் மிஷின் இது ஹோம் யூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் இண்டஸ்ட்ரியல் யூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா வால் ஆப்ஷன் உங்களுக்கு மெட்டல் ஆப்ஷன் 2 ஆப்ஷன் இருக்குது இது லெஃப்ட்டு அண்ட் ரைட் உங்களுக்கு ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கு இதெல்லாம் கண்டினியூவாக வேணும்னா இந்த ஆப்ஷன் கண்டினியூவாக இது என்னதுங்க என்ன மிஷின் இது வந்து உட் கட்டிங் மிஷினுங்க ஓகேண்ணா இதில் வந்து உங்களுக்கு வுட்டு மெட்டல் அலுமினியம் மூணுமே கட் பண்ணலாம் வுட்டு வந்து உங்களுக்கு 65 mm திக்னஸ் வரை கட் பண்ணிக்கலாம் மெட்டல் வந்து உங்களுக்கு அப் டு 10 mm வரை கட் பண்ணலாம் அலுமினியம் உங்களுக்கு 12 mm வரை கட் பண்ணலாம் உங்களுக்கு இதில் ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துட்றாங்க 1 to 6 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் கொடுத்துருவாங்க இதான் நம்ம அந்த மெட்டீரியல் ஹார்ட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பீட் வச்சுக்கலாம் வுட்டெல்லாம் கட் பண்ணிக்கலாம் அதாவது இந்த ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணுவாங்க இந்த டிசைன் கட்டிங் ரவுண்ட் கட்டிங் பண்ணுவாங்க அவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இதில் வந்து 45 டிகிரி செட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து ஸ்லைடிங் டைப் செட் பண்ணிக்கலாம் இன்னொன்று பிளைட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம ஜிக்ஸானா ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிட்டு இருக்கோம் இது வந்து சும்மா லாக் சும்மா நம்ம பிளைட் அப்படி வச்சுட்டு இதை ரிலீஸ் பண்ணிட்டு லாக் பண்ணிட்டோம்னா விட்டுட்டோம்னா லாக் ஆகிடும் ஸ்லாட் வந்து இப்படி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி வச்சுலாம் லாக்கு இதுக்கு மேலே லாக்கே வேண்டாம் ரிலீஸ் பண்ணுறது இப்படி தான் இன்னொரு டைம் பண்ணி காமிச்சிருங்க அதுக்குங்க இப்படி ஓப்பன் பண்ணி வைக்கிறது அவ்வளோதான் லாக்கு ரிலீஸ் ஸ்க்ரூ போட்டு அதை குறைச்சல் வேலையே இல்லை வேண்டாம் நம்ம ஸ்க்ரூ போடுற ஆப்ஷன் வேணாலும் ஸ்க்ரூ போடுற ஆப்ஷனில் இருக்குது அது வந்து நம்மகிட்ட அல்ட்ரா டச்சுங்கிற கம்பெனி அதாவது பேசிக்காக நம்ம 1650 இருந்து பண்ணிட்டு இருக்கோம் இதை 1650 இருந்து நம்ம கிட்ட 11200 வரைக்கும் நம்ம கிட்ட ரெடியாக இருக்குது பாருங்க அல்ட்ரா டச்சு பம்கின் ஸ்டான்லி பாஷ் டிவால்டு எல்லா பிராண்டும் இருக்குது எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது டிவால்ட்டுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் பாஸுக்கு 1 இயர் வாரண்டி கொடுக்குறோம் ஸ்டான்லி 1 இயர் சர்வீஸ் அதாவது உங்ககிட்டே வந்துக்கலாம் எல்லாமே சர்வீஸ் நம்ம பொருள் உங்ககிட்டே கொண்டு வேற வேணாலும் ஸ்பேர் நம்ம கொடுக்கலாம் ஓகே வேற எங்கேயும் பொருளை எங்கேயுமே போக வேண்டாம் எல்லாம் நாங்கள் டீலர் ஓகே டேரக்டா கொண்டு வந்து கொடுத்துறோம் ஓகே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் மார்பிள் டைல்ஸ் எல்லாம் கட் பண்ணுறது இந்த சென்ட்ரிங் பவர் ஆமாங்க மேன் பவர் அல்ட்ரா டச்
பாஷ், டிவால்டு, ஸ்டான்லி எல்லா பிராண்ட்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பேசிக் மாடல். ஓகேண்ணா. கஸ்டமர் இப்போ ஒரு எனக்கு 1300 தான் பட்ஜெட்டு அப்படின்னு வரவங்களுக்கு இந்த பிராண்ட் நம்ம லைட் யூஸ் மீடியம் யூஸ் தான் யூஸ் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு இதுலேயே கொஞ்சம் ஹெவியாக வேணுங்கிறவங்களுக்கு நம்ம பாஷ் கொடுக்கலாம். ஓகேண்ணா. பாஷ் இருக்குது, டிசி இருக்குது, டிவால்டு, ஸ்டான்லி இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். நல்லா வாரண்டியோட வரும். இது உங்களுக்கு 6 month வாரண்டியோட. 6 months வாரண்டி. பிளேட் இதுலயே உள்ள அட்டாச் பிளேட் வந்து இதுல இன்க்ளூடிங் வராது. நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கிக்கணும். அதோட காஸ்ட் எவ்வளவு? காஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 65 rupees பேசிக்கா. மார்பிள் கட்டிங் பிளேட், வுட் கட்டிங் பிளேட்ல 65 நம்ம கிட்ட பேசிக்கா இருக்கு. 65 ல இருந்து உங்களுக்கு 250 வரைக்கும் நம்ம கிட்ட ரெடியா இருக்கு. எல்லாமே நல்ல பிளேட்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஓகே. இது வந்து உங்களுக்கு வுட், மார்பிள், டைல்ஸ் இது மூணுமே கட் பண்ணிக்கலாம். டிகிரி செட்டிங்கோட வந்துரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பவர் டூல்ஸ் மட்டும் வேற என்ன பொருள் பண்ணுறீங்க? வேறு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கார் வாஷர் இருக்குது. ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி அக்வாடெக் 100. இது பார்த்தீங்கன்னா 100 bar வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏசி கழுகுறதுக்கு, இந்த மேட் கழுகுறதுக்கு இந்த மாதிரி யூசேஜ் பண்ணலாம். இதில் 110 கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது நம்ம காரு, பைக்குக்கு யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா 110 bar வரும். இதில் 130 bar எனக்கு வந்து கொஞ்சம் ஹெவியாக வேணுங்க, எனக்கு கொஞ்சம் ஈச்சர் கழுகணும், கொஞ்சம் டாட்டா ஏசியெல்லாம் கழுகணும், கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். இது 130 bar வரும். 1700 watts வரும். இதில் 3 டைப் உங்களுக்கு ரொட்டேட் பண்ணிக்கலாம். பாயிண்ட், ஃப்ளாட், ஸ்ப்ரே. ஓகே. அது இதில் வந்து ஃபோக்கஸ் போட்டுக்கலாம். ஓகேண்ணா. நான் இங்கே பார்த்தீங்கன்னா லைனாக அடிக்க வச்சிருக்கேன் செயின்ஸா. 1 2 3 4 5 அந்த சைஸில் இருக்குது, 5 பிராண்டில் இருக்குது. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. சொல்கிறேங்க. இது வந்து மட்டும் உங்களுக்கு வுட் கட்டிங் செயின்ஸாங்க வாங்க. பெட்ரோல் டைப்பில் ஆப்ரேட் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 62 cc வருதுங்க. 62 cc வருங்க. ஓகேண்ணா. உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம இதை கொடுக்கலாம். இன்னொன்று கொஞ்சம் கண்டினியூவாக ஒர்க் பண்ணலாம். இது கார்பரேட்டருக்கு 6 month வாரண்டி வரும். ஹெவி குவாலிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு ஜெம்னி இருக்குது, கிளிஃப் இருக்குது. அதை விட்டால் உங்களுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் கம்பெனி யூசேஜ் பவரில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்களா? பவரில் ஒர்க் பண்ணுறதுனால பவரில் ஒர்க் பண்ணுறது இருக்குது. ஓகேண்ணா. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருங்க. அல்ட்ரா டச் பிராண்டில் வருங்க. ஓகேண்ணா. இந்த மாதிரி வருங்க. அல்ட்ரா டச்னு வரும். அது ஓபன் பண்ணிக்கோங்க. இது வந்து பெட்ரோல். இதுல வந்து பெட்ரோல் எங்கனா ஊத்துறோம்? இதுல பெட்ரோல் நம்ம இங்க ஊத்திக்கணுங்க. இங்க சைடுல பெட்ரோல் கூட இப்போ 1 லிட்டர் பெட்ரோல் நம்ம கேன்ல வாங்கிக்கிறோம். கேன்ல வாங்கும்போது நம்ம எக்ஸலுக்கு ஊத்துற மாதிரி 2040 ஆயில் இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றிட்டோன்னா அது போக இங்கே செயினுக்கு தனியாக ஆயில் வந்துடும். ஓகேண்ணா. அதையும் ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் செயின் வந்து லைஃப் நல்லாயிருக்கும். ஓகே ஓகே. இது வந்து எலக்ட்ரிக்கல். டைரக்டா கரண்ட்ல குத்தி ஓடுறது. தாங்குமா? அதாவது இது வந்து எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்ல போய் உட் கட் பண்ணுவாங்க. அங்க வந்து ஈபி லைன் இருக்காது. அதனால வந்து மட்டும் பெட்ரோல் ஊற்றி அங்க ஸ்டார்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லயே மரம் இருக்கு, வீட்லயே ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் பக்கத்துல இருக்கு அவங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம். அல்ட்ரா டச் கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் இருக்கும். வெயிட் கம்மியாக இருக்கும். சிங்கிள் ஹேண்டில் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து செயின் ஆயில் ஊற்றுறதுங்க. இங்கே வந்து பெட்ரோல் கூட மிக்சிங் ஆயில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் கூட மிக்சிங் ஊற்றினோடனே இங்கே வந்து பம்ப் பண்ணிக்கணும். இந்த ஏரியா பம்ப் பண்ணிங்கன்னா பெட்ரோல் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் மேலே ஆன் பண்ணிவிட்டு சோக்கு வந்து ஒரு டைம் தான் போடணும். ஸ்டார்ட் ஆகி ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனவுடனே சோக்கை வந்து உள்ளே தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் 1 அடி 2 அடியில் ஸ்டார்ட் ஆயிரும். வாங்க இதை இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு பிரேக்கில் வைக்கக்கூடாது. பிரேக்கில் இருந்தால் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு சவுண்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிசி இது வந்து ஜாஸ்தி. உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செயின்ஸானாலே 58 சிசி தான் கெப்பாசிட்டி கொடுப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு 62 சிசி கொடுக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு மிஷினோட கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 18 inch பார், 18 inch செயின். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா வேணாலும் 22 வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். இந்த கெப்பாசிட்டி மிஷினில் இருக்குது. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். நீங்கள் இதுன்னு இல்லை, எந்த பிராண்ட் எடுத்தாலும் இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணனா தான் மிஷின் வந்து லைஃப் கிடைக்கும். எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். இன்னொன்று இதோட அசரிஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா இப்போ செயின் கேட்குறாங்கன்னா செயின் இருக்குது. நம்மக்கிட்ட வெரைட்டி பார் இருக்குது. இது 22 inches பார். இது வந்து உங்களுக்கு 18 inches பார். அதில் நம்மக்கிட்ட நிறைய குவாலிட்டி இருக்குது. கஸ்டமருக்கு எந்த மாதிரி வேணுமோ நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 270லேருந்து செயின் இருக்குது. அதுலேருந்து உங்களுக்கு எல்லா வெரைட்டிலையும் நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லா ப்ரைஸ்லையும் நம்மக்கிட்ட இருக்குது. பவர் டூல்ஸ் தவிர்த்து வேறு மிஷினரிஸ் என்ன பண்ணுறீங்க? மிஷினரிஸ் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டில் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 mm மெட்டல், 1 inch மெட்டலில் அதிகமாக ஹோல்ஸ் போடணும் நிறைய பேர் மிஷின் கேட்டு வராங்க. மேக்னெட்லேயும் நிறைய பேர் கேட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியன் மேக்கு, ராலி வுல்ஃப் கம்பெனி. இது பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டும் உங்களுக்கு மெட்டலில் பார்த்தீங்கன்னா 2 inch வரைக்கும் ஹோல்ஸ் போடலாம். உங்களுக்கு ப்ரௌச் கட்டுருங்க வாங்க, ரவுண்ட் கட்ரு. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 mm வரையும் போடலாம். 50 mm வைடு, அதாவது 15, அதாவது உங்களுக்கு 50 mm டயா வரைக்கும் இதில் போடலாம்.
உங்களுக்கு டேப்பர்ஸிங் போடுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 32 mm வரைக்கும் இதெல்லாம் என்ன ஸ்லீவ் இதுங்கண்ணா? இது வந்து மட்டும் நம்ம மேக்னெட் கனெக்ட் பண்ணுறது. ஓகே ஓகே. இது வந்து ஆன் ஆஃப் பட்டனு. இதோட சுவிட்செல்லாம் நம்ம கொடுத்துருவோம். சுவிட்ச் இது வந்து மேக்னெட் பவர் ஆஃப் ஆன் ஆஃப் பட்டனு. ஓகே ஓகே. உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இது 1600 வாட்ஸ் ஸ்லோ ஸ்பீடு மிஷின் தான் இது வந்து. ஏன்னா மிஷின் வந்து உங்களுக்கு மேக்னெட் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹை ஸ்பீடாக இருந்ததுன்னா பிட்டு என்ன ஆகும்னா சீக்கிரம் போயிடும். பிட்டோட காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா 1700-1700க்கு மேலே தான் வருது. இது வந்து ஸ்லோ ஸ்பீடுங்கும் போது பிட்டு வந்து உங்களுக்கு சீக்கிரம் போகாது, இன்னும் கொஞ்சம் லைஃப் கிடைக்கும். ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்ஸை பற்றி நம்ம சின்ன ப்ரைஸ் ரேஞ்ச் ஃபுல்லாக சொல்லிடுங்க. அது சின்ன நார்மலாக இருக்கும்ல, அதுலேருந்து எல்லாமே சொல்லிடுங்க. இது பார்த்தீங்கன்னா பேசிக்காக இது வந்து பார்த்தீங்கன்னா உட் கட்டிங் பிளேடு. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 4க்கு 40ன்னு வரும், 4க்கு 30ன்னு வரும். இது வந்து ஸ்டாண்டர்டு. இது வந்து 4, 5 உங்களுக்கு அப் டு 32 வரைக்கும் உங்களுக்கு சைஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டு மைக்கா எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இது தேய்மானம் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாம் கார்பைடு. இது வந்து டிப்பு தான், அவ்வளோதான் இதோட இது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால் கட்டிங் பிளேடு. நம்ம இந்த வால் இந்த பைப் லைன் எல்லாம் காடி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இந்த டபுள் கட்டிங் போட்டு நான் காடி எடுக்கிற மிஷின் வந்து இல்லைங்களா, அதுக்கு போடுறது. இதுலேயே உங்களுக்கு 4 இன்ச்சு இந்த மாதிரி நிறைய சைஸஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கட்டிங்க்குன்னு ஸ்பெஷலாக வருதுங்க. ஆமாம், இது வந்து ஏன்னா திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டைல்ஸ் கட் பண்ணும்போது ஃபினிஷிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும், லோடு அதிகமாக வராது, ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து ஹோல்சா கட்டர். இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னா உங்களுக்கு வந்து மெட்டல், வுட்டு, பிவிசி, அலுமினியம் இது 4லேயுமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரண நம்ம 1/2 இன்ச் ட்ரில்லிங் மிஷின்லேயே இதை போட்டுக்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட 125 mm வரைக்கும் இது வந்து நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் எப்போவுமே இருக்கும். ஸ்டார்டிங் வந்து 14 mm வருது. இது பார்த்திங்கன்னா சென்டர் பிட்டு நாங்கள் கொடுத்துட்றோம். அதாவது உங்களுக்கு 14 mm 16 mm வரைக்கும் சென்டர் பிட்டு தேவைப்படாது. அதுக்கு மேலே அன்சைஸ் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சென்டர் பிட்டு தேவைப்படும். இது நீங்கள் வந்து ஸ்க்ரூவை ரிலீஸ் பண்ணிவிட்டு இது இன்சைட் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிக்கும். சென்டர் ஹோல்ஸு சென்டராகவும் கிடைக்கும். மெட்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.2 வரைக்கும் போடலாம். வுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 mm வரைக்கும் போடலாம். பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா அது நம்ம என்ன சைஸ் வேணாலும் நம்ம ஆப்ரேட் பண்ணி போட்டுக்கலாம். டேங்க் ஹோல்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது எல்லாமே எல்லா சைஸ் வேரியண்ட்லேயும் இருக்குது. எல்லா சைஸ் வேரியண்ட்லேயும் இருக்குது நம்மகிட்ட. 14 mmலேருந்து 50 mm வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு 100 mm வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக். 100 சூப்பர்மா. 100 mm இது வந்து 100 mm. ஆங்கிள் கிரைண்டர் தான் மேக்ஸிமம் ரன் ஆகுதுன்னு சொல்லுவீங்க. அதில் ஒரு 4 ஸ்டாக் காட்டுவீங்க. ஆங்கிள் கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 4, 5, 7, 9 வரைக்கும் நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. அதாவது கஸ்டமருக்கு என்னென்ன பர்பஸ், இப்போ வந்து உங்களுக்கு இதில் வாட்ஸ் வேரியன்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 வாட்ஸ்லேருந்து ஸ்டார்டிங், 600 வாட்ஸ்லேருந்து உங்களுக்கு 1400 வாட்ஸ் வரைக்கும் ஸ்டார்டிங் இருக்குது. இது வந்து வால் கட்டிங் பண்ணுறதுக்கு, ஆங்கிள் கிரைண்ட் பண்ணுறதுக்கு, ஆங்கிள் கட்டிங் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 4 இன்ச். ஓகேண்ணா. இதில் வந்து உங்களுக்கு நம்ம பாஷு உங்களுக்கு எல்லா பிராண்டும் கிடைக்கும். ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 950லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் பேசிக்காகவே. எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஹோல்சேலாக குவான்டிட்டி நம்மக்கிட்ட எவ்வளோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம். பிராண்டாக இருந்தாலும் சரி, இம்போர்ட்டடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸ்பேர் சர்வீஸ் நம்மக்கிட்ட 950க்கு வாங்கினாலும் சர்வீஸ் நான் கொடுக்குறேன். எங்கிட்ட எல்லாமே பண்ணி தரலாம். ஓகேண்ணா. அது 4 இன்ச். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச். 5 இன்ச்சுங்கும் போது உங்களுக்கு வந்து இப்போ 4 இன்ச்சுங்கிறது ஒரு 100 mm வீல், ஏரியா கவரிங் கம்மியாக தான் இருக்கும். அதுவே 125ங்கும் போது ஏரியா கவரிங் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்காக 5 இன்ச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வாட்ஸ் RPM இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம அது 2 hours பண்ணுற வேலையை இது வந்து 1 hourல முடிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 இன்ச்சு. இது பார்த்தீங்கன்னா 9 இன்ச். கொஞ்சம் ஏரியா கவரிங் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 இருக்குது. எல்லாமே பிராண்டடு. இன்னொன்று சர்வீஸ் எல்லாத்துக்கும் கிடைக்கும். வந்து 4 இன்ச் ஆங்கிள் கிரைண்டர். இது வந்து நம்மக்கிட்ட எல்லா பிராண்டும் இருக்குங்க. 950லேருந்து இருக்குது எல்லாமே. இது வந்து உங்களுக்கு 7 இன்ச் வரும். இது வந்து 5 இன்ச்சு. இதெல்லாம் இதை வந்து மட்டும் நம்ம உட் சாண்ட்ரிங்க. இந்த உட்டெல்லாம் சாண்ட்ரிங் பேப்பர் வச்சு தேய்ப்பாங்க கையில். இப்போல்லாம் மிஷினே வந்துருச்சு அதுக்கெல்லாம். ஓகே சொல்லிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பிட்ஸ் இருக்குங்க. இதில் வந்து மட்டும் 13 பீசஸ் வரும் உங்களுக்கு. இதில் வந்து என்னென்ன யூஸ் பண்ணலாம்னா உங்களுக்கு மெட்டல், வுட்டு, அலுமினியம், பிவிசி இது 4க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டுக்கு வருது. இப்போ நம்ம இதெல்லாம் செப்பரேட்டாக ஒவ்வொரு சைஸாக வாங்க வேண்டியதில்லை. இப்போ கம்பெனியில் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் பேராகவே கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு 1 mm உங்களுக்கு 6 mm வரைக்கும் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா காங்கிரீட் பிட்ஸு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆணி அடிக்கணும், ஒரு 4 mm பிட்டு வாங்கணும், தனியாக வாங்கணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி உங்களுக்கு 4 mm 10 mm வரைக்கும் கம்பெனியே கொடுத்துருவாங்க. எல்லாம் ஃபுல் செட்டாகவே வந்துடும். நம்ம வீட்டில் அதிகமாக என்ன யூஸ் பண்ணுவோமோ அந்த செட் எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா மெட்டலில் போடுறது. கொஞ்சம் ஹெவி மெட்டல் எல்லாம் செட்டு பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் இது. இது வந்து கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி. கொஞ்சம் ஹார்ட் அண்ட் மெட்டல்லையும் நல்லா ஓல்ட் சொல்லுவோம். இன்னொன்று குவாலிட்டி லைஃப் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கூல் அண்ட் ஆயில் எதுவுமே வேண்டாம், டேரெக்டாக போட்டுக்கலாம். அடுத்துங்களா பார்த்தீங்கன்னா இது வந்து வுட் பிட்ஸ். இதெல்லாம் இந்த இன்ச்சஸ் பிட்டுங்க வாங்க. இதெல்லாம் இந்த டோர் லாக் ஹோல்ஸ் போடுறதுக்காக யூஸ் பண்ணுற பிட்ஸு. இதை வந்து நம்ம வந்து இது வுட்டு, பிளாஸ்டிக் எல்லாத்துலேயும் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். என்னென்ன சைஸ் வேணுமோ அதை பார்த்து போட்டுக்கலாம். இந்த சின்டெக் டேங்க்கு இதெல்லாம் ஹோல்ஸ் போடுறாங்க இல்லைங்களா, அந்த பைப் லைனுக்கு அவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சாதா ட்ரில்லிங் மிஷின்லேயே போடலாம்.
அண்ணா இதெல்லாம் சொன்னீங்களாண்ணா? இது வுட் பெட்ஸ் தாங்க. இதெல்லாம் நெட்ஸ் இதெல்லாங்கண்ணா? இது பார்த்தீங்கன்னா ரூஃபிங் அடிக்கிறது. நான் அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, இந்த நெட் டிரைவர் பிட் அடிப்பாங்க மேலே ரூஃபிங் அடிக்கிறதுன்னு, அதுக்கு யூஸ் பண்ணுறது. இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம ஸ்பேனர் போட்டு டைட் பண்ணுறதுக்கு அந்த லாக் டைப் மிஷினில் போட்டு நம்ம ஈஸியாக அடிக்கலாம், டேரெக்டாகவே அடிச்சிக்கலாம். இதோ நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எடுக்க முக்கியமான காரணம் யாரு பார்த்தீங்கன்னா நம்ம குரல் 360 தான். இவரோட ரெஃபரன்ஸ் மூலமாக இந்த ஷாப் கிடச்சிச்சு. ப்ரோ ரொம்ப தேங்க்யூ ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு 2 months ஒரு பெரிய செலிபிரிட்டி ஆக போறாரு. உங்க சேனல் வந்து ஒரு 500K வர போறாரு. ஒரு நிமிஷம் இருங்க. உங்க சேனல் வந்து எனக்கு காட்டினதுக்கு ரொம்ப நன்றி. ZUMAKA சேனல்ல இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது தவறி நம்ம சேனலை பார்க்கணும்னா சேனல் லிங்க் கீழே இருக்கும். கண்டிப்பா மேலே ஐ பட்டன்ல கூட வரும். நீங்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செலிபிரிட்டி ஆக போறாரு. ஆட்டோகிராஃப்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. சேனல் லிங்க் இருக்கும், வேணா பாருங்க. இதே மாதிரி இந்த ரிலேட்டடா இருக்கிற வீடியோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே இது மாதிரி நம்ம ப்ரோ நம்ம கண்டிப்பாக இனிமேல் நிறைய வீடியோ சேர்ந்து பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக சேர்ந்து. ஓகே ரொம்ப தேங்க்யூ ப்ரோ. ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரல் 360 சேனலையும் சப்ஸ்கிரைப். தலைவர் சேனல் பேர் வந்து குரல் 360. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கூட அடிக்கணும். எனக்கு பெல் பட்டன் கூட அடிக்க வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு பெல் அடிச்சாதான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். அப்போ அவர் சொல்கிறத பண்ணிடுங்கப்பா. தேங்க்யூ.